RC V3 அதுக்கு முன்னாடி போகிறது V3 தான். பறக்க விட்றானுங்கப்பா. என்ன வண்டி வா 900. ஸோ கைஸ் டைம் வந்து கரெக்டாக ஒரு 4:45 ஆக போகுது. அண்ட் கரெக்டாக வந்து ஓஆர்ஆரில் இருக்கோம். அண்ட் எங்கே போகிறோம் அப்படின்னா வந்து ECR தான் போகிறோம். ஆக்சுவலாக நீங்கள் சண்டே நான் வந்து லாஸ்ட்டு வீக் போனோம் அப்பயே சொல்லியிருப்போம். லாஸ்ட் வீக் குமிழி போயிருப்போம்னு நினைக்கிறேன். அப்போ வந்து டாமினார்லாம் வந்திருக்கும். ஸோ அப்போயே வந்து சொல்லியிருப்பேன் இந்த மாதிரி வீக்லி சண்டே எங்கேயாச்சும் போகலாம் மாதிரி பிளான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வாரம் வந்து ECR போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மகாபலிபுரம் வரைக்கும் போகலான்னு தான் பார்த்தோம். சரி பார்ப்போம், அப்படியே பீச் உள்ள எங்கேயாச்சும் லெஃப்ட் சைடில் விட்டு எடுக்க முடியான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பியாச்சு. அண்ட் இந்த வாட்டி வந்து 3 வண்டி வருதுன்னு நினைக்கிறேன். நம்ம பையன் ஒருத்தன், அப்புறமா வந்து V3 ஒன்று, இன்னொன்று வந்து நேற்று தான் டெக்ஸ்ட் பண்ணார் அவர். இந்த மாதிரி வீக்லி போகிறேன்னு சொன்னீங்களே ஒரு வீக்கெண்டு போகிறீங்களா நாளைக்கு, நானும் வரலாமான்னு கேட்டார். அவர் வந்து NS900 தான் வச்சுருக்காரு போல். இப்போ டிஜிட்டல் மீட்டர் மாற்றி விட்டாங்களே, அதுக்கு முன்னாடி மாடலு அந்த USD பாக்ஸ் விட்டாங்க பாருங்கள், அந்த NS900. அவர் வந்து அம்பத்தூர்னு நினைக்கிறேன். ஸோ நானும் வரட்டான்னு கேட்டார். வா ப்ரோ அப்படின்னேன். வண்டலூரில் வந்து எப்பவுமே நம்ம ஒரு ஸ்டாப் போடுவோம்ல, ஸோ அந்த கடையை வந்து லொக்கேஷன் அனுப்பிச்சி விட்டு அங்கே வந்து ஒரு 4:30 to 5 அப்படின்னு சொல்லிட்டேன். அவரும் வந்து கிளம்பிட்டாருன்னு நினைக்கிறேன். அதில் தான் டெக்ஸ்ட் போட்டார் கிளம்பிட்டேன் ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நம்மளும் போயிடலாம், ஒரு 15 minutes தான். போயிட்டு அங்கே ஒரு டீ குடிச்சிட்டு அப்படியே வந்து கேளம்பாக்கத்துலேருந்து கோவலம், அப்படியே கோவலம் ரைட் எடுத்து எங்கேயாச்சும் ஒரு பக்காவான ஸ்பாட் வந்ததுன்னா போயிட்டு கொஞ்ச நேரம் உக்காந்துட்டு ஆஸ் யூஷுவல் நம்ம வந்து ஃபோட்டோ ஷூட் போடுவோம். கண்டிப்பாக பீச்சில் வந்து ஃபோட்டோ எடுத்துகிட்டு அப்படியே ரிட்டர்ன் வர வேண்டியது தான் பிளானு. இந்த வீடியோ வந்து நீங்கள் இன்றைக்கே பார்த்துருவீங்க. இதுக்கு அப்புறமா வந்து ஒரு 3 வீடியோ வரும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக MT-15 வந்து சர்வீஸ் ஒரு வீடியோ பெண்டிங் இருக்குது, அது வரும். அப்புறமா வந்து நேற்று ஸ்க்ராம்ப்ளர் 400 ட்ரைம்பில் என் ஃப்ரெண்டு வந்து டெலிவரி எடுத்துருக்கான். ஸோ அந்த வண்டியை வந்து நேற்று புதுப்பேட்டை வரைக்கும் போயிட்டு வந்தோம். போயிட்டு PPFலாம் போட்டு சில ஆக்சசரிஸ்லாம் வாங்கிட்டு வந்தோம். ஸோ அந்த வீடியோ வந்து அடுத்தடுத்து வரும். செமையாக இருக்குது கைஸ். ஸ்க்ராம்ப்ளர் கூட 400cc பயங்கரமாக இருக்குது பவர் பிக்கப்லாம். நம்ம இந்த வண்டிலாம் ஓட்டு ஒரு 200-250 செக்மெண்ட்லாம் ஓட்டு கொஞ்சம் ஹை சிசி போனாலே பயங்கரமாக இருக்குது. ஸோ அந்த வண்டியோட ரைட் ரிவ்யூ ஒன்று வரும் ஆஸ் யூஷுவல் நம்ம பண்ணுற மாதிரி. அண்ட் அதுக்கப்புறமா PPF போடுற வீடியோ வரும். இந்த வீடியோ வந்து நான் மேக்ஸிமம் இன்றைக்கி ஈவினிங்கே போஸ்ட் பண்ணுறேன். ஐ மீன் சண்டேவே இன்றைக்கே. கண்டிப்பாக நிறைய பைக் வரும் ECRலாம், சூப்பர் பைக்ஸ்லாம் வரும். Z900 மட்டும் மாட்டுச்சுன்னா இங்கே பயங்கரமாக இருக்கும். ஐ மீன் எங்கேயாச்சும் வந்து கிடச்சிதுன்னா ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் டெலிவரி எடுத்தா, ஃப்ரெண்ட்ஸ் எவனா வச்சுருந்தா ஓட்டி பார்க்கலாம் ஓஆர்ஆரில். 900cc எப்படி இருக்கும் பார்த்துக்கோங்க. அப்போது பார்ப்போம். என் வண்டியில் வந்து பேக்கில் மட்கார்டு கழட்டிட்டேன் நேற்று நைட்டு தான். லுக்கே செம்மையாக இருக்கும் ஃபோட்டோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு. நான் என்னமோ மட்கார்டு கழட்டினதுக்கப்புறமா வண்டியே வந்து ஒரு மாதிரி வெயிட்டே இல்லாத மாதிரி தக்கையாக இருக்க மாதிரி ஃபீல் ஆகுது. பட் ஆனால் மழை பெய்யாத வரைக்கும் நல்லது. சேரியில் ஓட்டாமல் தண்ணியில் ஓட்டாமல், ஏன்னா பின்னாடி உட்காரோம் காலி ஏறுவோம். இந்த வாரம் வந்து அந்த NS எடுத்துகிட்டு வரல, நம்ம ரெடி பண்ணோம்ல அந்த NS வந்து கொண்டு வரல. ஏன்னா அந்த NS வந்து 750 kilometers ஓடிச்சு. ஸோ சர்வீஸ் விடணும் அவனை பையனை. அதனால் சிங்கிள் வண்டியிலே போயிடலாம். நாய் பையா பரவாயில்ல, ஆர்னச்சா நிற்கிறான். குட் பை. ஸோ அந்த வண்டி கொண்டு வரல, இல்லைனா அந்த NS வந்துருக்கும் கண்டிப்பாக. ப்ளஸ் பெட்ரோலும் வந்து தேவையில்லாமல் போகிற மாதிரி இருக்கும். போகிறதே வந்து 4 பேர் தான். ஸோ 2 வண்டியிலே போயிடலாம்
அப்படின்னு சொல்லிட்டு என் வண்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன். என் வண்டி வந்து 21,800 ஓடிச்சு. இன்னும் ஒரு 200 ஓட்டானா சர்வீஸ் விட்ருவேன் என் வண்டியும். அதுக்கு முன்னாடி டயரை மாற்றணும் கைஸ். நான் இன்னும் டயரே மாற்றாம ஓட்டுனுக்கிறேன். சீக்கிரமாக அவனை மாற்றி தொலையணும். பார்ப்போம், மாற்றிடலாம் கூடி சீக்கிரம். எம்ஆர்எஃப்க்கும் அது ஐ மீன் 2 டயர் வந்து சேர்த்து எம்ஆர்எஃப்க்கும் அப்போலோ ஆல்ஃபா H1க்கும் எவ்வளோ டிஃப்ரென்ஸ் வருதுன்னு பார்க்கணும். ஒரு 2000 டிஃப்ரென்ஸ் வந்துச்சுன்னா 2000க்குள்ளே கண்டிப்பாக வந்து அப்போலோ போட்டுருவேன். அப்படி அதுக்கு மேலே போச்சுன்னா எம்ஆர்எஃபே போட்டுருவேன். அண்ட் அந்த நம்ம ரெடி பண்ணலாம். அந்த என்எஸில் வந்து டயர் ஸ்டேஷன் வந்து அதிகப்படுத்தி போடலான்னு சொல்லிட்டு பிளானு. ஸோ அந்த வண்டியிலையும் பேக் டயர் மாற்றணும். மாற்றினா 2 வண்டியும் சேர்த்து தான் மாற்றுவோம். அண்ணா நகரில் வந்து ஆட்டோ மால்னு ஒரு கடை இருக்குது. மேபி நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ அந்த கடையில் தான் மாற்றலான்னு சொல்லிட்டு பார்த்து வச்சுருவேன். பார்ப்போம். சரி, ஓகே கைஸ். நான் வந்து ஸ்ட்ரெயிட்டாக போயிட்டு வண்டலூரில் டீ குடிச்சிட்டு அதோட வந்து ECR போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். அப்படின்னா கொஞ்சம் வெளிச்சமானதுக்கப்புறமா கண்டினியூ பண்ணுறேன். கரெக்டாக வந்து கோவளத்துலேருந்து ரைட் எடுத்தாச்சு ECR. எங்கே போகிறோம் அப்படின்னா வந்து க்ரொக்கடைல் பார்க் இருக்கும்ல, நாளா பரவாயில்ல. கரெக்டாக க்ரொக்கடைல் பார்க்குக்கு தாண்டி லெஃப்ட்டில் போல் ஸ்பாட்டு செம்மையாக இருக்குமா. பீச் வரைக்குமே போகலாம் போல் வண்டி எடுத்துகிட்டு. என் ஃப்ரெண்ட் ஆல்ரெடி போயிருக்கான் அந்த ப்ரீ வெட்டிங் ஷூட்டு அது இதுன்னு. ஸோ அங்கே போயிட்டு ஃபோட்டோ எடுக்கலான்னு சொல்லிட்டு. நல்ல வேலை சன்ரைஸ் ஆயிரும்னு நினச்சோம். பட் ஆனால் அவரோட டைம் வந்து கரெக்டாக 5:40. அண்ட் அந்த என்எஸும் வந்து வந்துட்டாப்ல அந்த ப்ரோவும். கரெக்டாக நாங்கள் வரோம் வந்து 5 மினிட்ஸ் ஆச்சு போல். அவர் எங்களுக்கு முன்னாடியே வந்துட்டார். ஸோ 3 வண்டி தான் போயிட்டுருக்கோம் இப்போது. கரெக்டாக வண்டலூர்லேருந்து 1/2 hour தான் ஆச்சு கோவளத்துக்கு. 35 minutes to 40 minutes தான். ஈஸியாக வந்துட்டோம். அங்கே வண்டலூரில் ஒரு ஸ்டாப் போட்டு அங்கே டீ குடிச்சிட்டு அப்படியே கிளம்பி போயிட்டுருக்கோம். சன்ரைஸ் டைம் லேப்ஸ் போடுவோம் இந்த வாட்டி. நான் அவ்வளோ லேட்டாக ஆனால் போட முடியாது. பட் ஆனால் சீக்கிரமாக வந்துட்டோம்ல. இன்னும் விடிய கூட இல்லை, ஃபுல்லாக இருட்டாக தான் இருக்குது. ஐயோ ECR வேறு. மேப்லையாடா அந்த இன்னொரு ஆப் சொன்னி அதுவா? ஓ, ஏகப்பட்ட ஸ்பீட் கேமரா இருக்கும் தலை. கூகுள் மேப்லேயே காமிதாங்க ஸ்பீட் கேமரா இருக்குன்னு சொல்லிட்டு. நம்ம வண்டியில் வேறு ஆல்ரெடி 2000 ரூபாய் ஃபைன் இருக்குது. நாங்கள் என்ன பண்ணோம் அப்படின்னா வந்து ORRல அடிக்கடி டெய்லி ஈவினிங் போகிறது தான். அன்றைக்கி ஒரு நாள் அப்படி தான் ஃப்ரெண்டு, நான், என் ஃப்ரெண்டோட தம்பி 3 பேர் ட்ரிபிள்ஸு. எப்பயும் வந்து வாரத்தில் பெட்ரோல் போட்டு அங்கே யாருமே இருக்க மாட்டாங்க. எங்கே எப்படி மாட்டுச்சுன்னு தெரில. அங்கே ஒரே சிக்னல் தான் இருக்குது. அந்த சிக்னலில் இருக்க கேமராவில் மாட்டிச்சான்னு தெரில. 2000 ரூபாய் ஃபைனு. அதுவும் வந்து 1 மாதத்துக்கு அப்புறம் வருது மெசேஜ், இந்த மாதிரி ஃபைனுன்னு சொல்லிட்டு. ஹெல்மெட் இல்லை ப்ளஸ் ட்ரிபிள்ஸு. ஹெல்மெட் போட்டு தான் போவோம். அன்றைக்கி வந்து அப்படியே கிளம்பிட்டோம். ஆனால் ஆல்ரெடி இப்போ இந்த வண்டியில் 2000 ரூபாய் பெண்டிங் இருக்குது. ஸோ ஓவராக ஓட்டாமல் பொறுமையாக தான் போய் ஆகணும். நிறைய பேர் பார்த்துட்டாங்க காலிலேருந்தே, ஏகப்பட்ட பைக்கர்ஸ். ஆஹா, RC V3. அதுக்கு முன்னாடி போகிறதே V3 தான். பறக்க விட்றானுங்கப்பா. நம்பர் பிளேட்டே இல்லை எந்த வண்டியிலையுமே. அதான் எந்த வண்டியில நம்பர் பிளேட்டே இல்லைடா. அதான் பறக்க விட்றானுங்க. எல்லாம் சைலன்சர் மாற்றிட்டு வந்துட்டோம் நம்ம ஸ்பாட்டுக்கு. முன்னாடி 2 V3, இந்த ஒரு RC போகுது. இது இல்லையாடா? அது அந்த லெஃப்டா? ஓ, எல்லாம் அங்கே தான் போகிறானுங்க. எல்லாம் இந்த ஏரியாக்குள்ளே தான் இருப்பானுங்களா? ECR to கோவளம் அந்த ஏரியாக்குள்ளே தான் இருப்பானுங்க. ஐயோ, பஞ்சர் வேறு ஆயிருமோ தெரில. எல்லாம் வரானுங்க இங்கே தான். ஆஃப் ரோடு வேறு, ஊட்டினே போகலாம்.
டயர் கூட இல்லை. செம்மையாக இருக்குது ஸ்பாட்டு. இருட்டில் ஒன்றும் தெரியாது. லெஃப்ட் சைடில் 2 சைடும் வந்து அந்த பைன் ஃபாரஸ்ட்டு, கிறிஸ்மஸ் ட்ரீ மரம் மாதிரி இருக்கும்ல. என்ன அதான் இந்த டைமில் போலீஸில் இருக்க மாட்டாங்களே, அதுதான் சுற்றுறானுங்க பசங்க. ஆனால் புச்சானா வண்டியே கொடுக்க மாட்டான்டா. வண்டி மாட்டுச்சுன்னா சொல்கிறேன் காலி. இங்கேயே நிறுத்திட்டாங்க. இது மேலே போக முடியாதோ? அது மேலே போக முடியாதா என்ன? சரி ஓகே, அப்போ இங்கேயே விட்டுடலாம். இவனுக்கு எத்தனை போகிறானுங்க? ஸோ கைஸ், ECR வந்தாச்சு. இந்த ஸ்பாட்டு தான் கரெக்டாக அந்த crocodile பார்க்கு தாண்டி லெஃப்ட் சைடில் வண்டிலாம் பக்கம் நிற்க வச்சாச்சு. இன்னும் சன்ரைஸ் ஆகலை, ஆகிட்டுருக்கோம் ஆனால் தெரில. அந்த RC பாய்ஸு அவங்களாம் வந்து அதை நிற்கிறானுங்க பாருங்கள். ஸோ கைஸ், டைம் வந்து 7:30 கரெக்டாக. ஃபோட்டோலாம் எடுத்து முடிச்சாச்சு. நான் எடுத்துட்டேன், இன்னும் 2-3 பேர் எடுத்துட்டாங்க. அந்த ப்ரோ வந்து எடுத்துகிட்டு இருக்காப்புல, நேரம் காமிக்கிறேன். V3 இது அங்கே நம்ம பையன், அங்கே வந்து இன்னொரு NS. வெயில் வர வேர்த்து போக ஆரம்பிக்குது, கும்புங்குது ஒரு மாதிரி. அப்படியே இன்னும் ஒரு 1 hour இல்லைனா 1/2 hour கிளம்ப வேண்டியது தான். இல்லைம்மா, என்ன டைம் ஆகுது? 8 மணி ஆக போகுது கரெக்டாக. ஓய் ஏகப்பட்ட மண் இங்கே. வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே இன்னொரு பாயிண்ட்டை குறைஞ்சிரும் போலையே. நான் ஒரு வாட்டி புரோக்கன் பிரிட்ஜுக்கிட்ட எடுத்தேன் இந்த மாதிரி வண்டியை விட்டு. அதுக்கப்புறமா நம்ம செடியில் தானே ஏற்றி ஆகணும், செடியில் தான் ஏற்றி ஆகணும். அதுவும் அந்த பிளாஸ்டிக் பாட்டில் இருக்குல்ல, அது மேலே ஏற்ற போகிறேன். மண்ணில் வேலைக்கே ஆகுது. இங்கே ஏதோ கோளாறு ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். யாருன்னா தள்ளணும்டா. ஸோ டைம் 8:38 கிளம்பியாச்சு. அண்ட் இந்த V3 வச்சு இப்போ தான் மாடல் ஷூட்லாம் எடுத்தாங்க. அதோ அவங்க ரைட் சைடில் பைன் ஃபாரஸ்ட் இருக்குல்ல, அங்கே யாரோ ஒருத்தவங்க மாடல் ஷூட் வச்சு எடுத்தாங்க. மாடல் வச்சு ஷூட் எடுத்தாங்க. வண்டிலாம் கேட்டாங்க. அதனால தான் ஒரு 1/2 மணி நேரம் வெயிட் பண்ணியிருந்தோம். இங்கே எடுத்துகிட்டு வண்டி கொடுத்துட்டாங்க. அப்படியே கிளம்புறோம். சவுண்டு இங்கே வரைக்கும் கேட்குது. சூப்பர் பைக் ஏகப்பட்டது போகுது இந்த சைடு. சூப்பர் பைக்கா இல்லை இந்த மாதிரி சைலன்சர் மாற்றிட்டு பசங்க சுற்றிட்டு இருக்கான்லாம் தெரில. வண்டி ஃபுல்லாக சரியான மண், பீச்சு மண் வேறையா. அப்படியே அலலாம் ஆச்சுன்னு போது வண்டி நடுவில் நிற்குது. செம்மையாக இருந்தது அந்த சீன்லாம். பரவாயில்ல, நிறைய ஃபோட்டோ தெரிச்சு. வெயில் வந்தாலே ஃபோட்டோ எடுக்க முடியல. அப்படியே நம்ம வந்து ரூட்டே கிளம்ப வேண்டியதான் திருப்பி. பறக்கிறானுங்கடா டி. ஐயோ கார் பறக்கிறானுங்களேடா டே எல்லாம். அதுதான் எப்படா ஃபைன் போடாமல் ஃபைன்லாம் போடுறாங்க. எப்படா அவனுக்கு பறக்கிறானுங்க. இதுக்கு முன்னாடி ஒரு கும்பல் வந்துச்சுல, அவனுங்களாச்சும் பரவாயில்ல, நம்பர் பிளேட்லாம் கழட்டிட்டு ஓட்டுறானுங்க. இவனுங்களாம் எல்லாம் அப்படியே தான் இருக்குது, பறக்கிறானுங்க. 100க்கு மேலே போயிருப்பான்டா எல்லாருமே. 130 தான் தெரில என்ன கதைன்னு. எடுக்குண்டா
நைட்லேயே காரெல்லாம் எடுக்குது. $80 நினைக்கிறேன். மேக்ஸிமம் 100 போகலாம் எனக்கு தெரிஞ்சு. இதில் எது கேமரா ஒர்க் ஆகலை, எது கேமரானே தெரில. அங்கங்கே ஆனால் இருக்குது ரைட்டில். கைஸ் அவ்வளோதான், கிளம்பியாச்சு. அவ்வளோதான், லாஸ்ட் ஸ்டாப்பாக முடிஞ்சிச்சு. இதோட வீட்டுக்கு தான். எல்லாம் சைலன்சர் மாற்றிட்டு சுற்றின்னு இருக்காங்க கைஸ். ஆனால் லெஃப்ட் சைடில் ஒரு ஸ்டண்ட்டு பண்ணுற இடம் மாதிரி இருந்தது. இந்த ரூ பாருங்க, இந்த வண்டிலாம் ஸ்டண்ட்டு பண்ணுற வண்டி தான். ரூம் லைட்லாம் காணும். ஸோ வீடியோ முடிச்சுக்கலாமா? என்ன வண்டி வா 900. இந்த மாதிரி கும்பலில் போனாலே ஸ்பீடாக ஓட்டணும்னு தோணுதுல. ஸ்லோவாக போகணுன்னே தோணலை. அவ்வளோதான், நானும் சர்வீஸ் விட்டுறேன். அத்தாடி பறக்க விடலாம். அதான் யாரா உண்மையில் வரானுங்க. சரி, ஓகே கைஸ், இந்த வீடியோ வந்து நான் இதோட என்ன பண்ணிக்கிறேன். அண்ட் இதோட நான் வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அடுத்த வீடியோ நான் சொன்ன மாதிரி MT-15 சர்வீஸ் வரும். அப்புறமா ட்ரைம்ப் ஸ்கிராம்டர் 400 வரும். அப்படியே வெறியாகுது, ஸ்பீடாக ஓட்டணும்னு தோணுது. பட் ஆனால் டயர் இல்லை. சரி, எதுக்கு பெட்ரோல் வேறு இல்லை, போமா அடிக்கணும். பார்ப்போம். சரி, ஓகே கைஸ், நம்ம இதோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.